ஹலோ ஹலோ சொல்லுங்க. நீங்க ஏதோ வீடியோ டெலீட் பண்ண சொன்னீங்கல்ல? என்னங்க மேடம்? வீடியோ டெலீட் பண்ண சொன்னீங்கல்ல அந்த இல் கிளிப்ப? நான் அதெல்லாம் சொல்லல மேடம் உங்கள்கிட்ட. நீங்க தானே கால் பண்ணி காலைல சொன்னீங்க. நான் உங்கள்கிட்ட கால் பண்ணி அவங்க லூலு சாவா, அவங்க லூலு தேவா சந்தாவா, அவங்க நம்பர் கிடைக்குமா மேடம் அப்படின்னு சொன்னேன். அப்படியா? சரி, அவங்க பேசினாங்களா, அதை நாங்க ரிமூவ் பண்ணிட்டோம், வேணும்னா செக் பண்ணிக்கோங்க. இல்லைங்க மேடம், செக் பண்றது கிடையாது. இப்ப நான் வந்து சும்மா ஒரு அடிமட்ட தொண்டன். நீங்க தலைவர்கிட்ட தான் பேசணும். அவர் நம்பர் கொடுக்க, நீங்க அவர்கிட்ட பேசிக்கோங்க. சரி, அவர் நம்பர் வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சு விடுங்க. நான் அப்படியே சொல்றேன். சரி சொல்லுங்க. இப்ப சொல்றீங்களா? அப்படி லைனா இருக்கு மேடம். ஓகே. அவர் பேர் வந்து சந்தோஷ் செட்டியாரு. அவர் இளைஞரணி தலைவர். சரி சரி, நான் அவர்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். சரி, பார்த்து இன்ஃபார்ம் பண்ணிக்க பைத்தியம்.